ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், இது உங்கள் ஏபிஎன் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி இதை டிப்ஸ்ன்னு எடுத்துக்க வேணாம். இது எப்படிலாம் இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான். அதாவது கஸ்டமர் வந்து கொண்டு வந்தாங்க, ஒரு டாடா ஏசி, அவங்க டிரைவர் தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த செட்டு வந்து நல்லா பாடிட்டு இருந்துச்சு, இந்த யூஎஸ்பி போர்டு வந்து போச்சு, அதனால நாங்கள் வந்து வேறு யூஎஸ்பி போர்டு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யூஎஸ்பி போர்டு வாங்கிட்டு போய் ஒரு டெக்னீஷியன் இன்னொருத்தவங்கிட்ட கொடுத்தோம். அவங்க வந்து மாற்றி கொடுத்தாங்க. அப்படின்றப்ப நல்லா தான் பாடிட்டு இருந்துச்சு. அப்புறம் இடையில என்ன ஆச்சுன்னு தெரில, ஒரு 2 நாள் கழித்து சுத்தமாக பாடலை, நாங்களாக கழட்டி கொடுத்தோம், அப்படி கொடுத்துமே வந்து சுத்தமாக ஆன் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கஸ்டமரான்னு பார்த்தீங்கன்னா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கான பவர் சப்ளை வயரு. இந்த பவர் சப்ளை வயரை டேப் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கிரவுண்டை டைரெக்டாக கிரவுண்டில் அடிச்சுட்டாங்க. இந்த இதையும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக 12 வோல்ட்லேயே ஜாயின் பண்ணிட்டாங்க யூஎஸ்பி போர்டுதையும். இது எப்படி ஜாயின் பண்ணிங்க கேட்டால், யூடியூப்பை பார்த்து தான் ஜாயின் பண்ணோம். இந்த போர்டிலேருந்து இந்த போர்டிலேருந்து வந்துச்சு 3 இது, அதில் தான் ஜாயின் பண்ணோம் அப்படின்னாங்க. அவங்க யூடியூப்பை பார்த்து ஜாயின் பண்ணதெல்லாம் தப்பு கிடையாது. அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணினாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த இடத்துல சொன்னாங்க, இந்த இடத்துல ஒரு காயில் மாதிரி இருந்துச்சு, அது உடஞ்சி போச்சு, அதனால தான் எடுத்து இதில் கொடுத்தோம் அப்படின்னாங்க. அப்புறம் தான் சொன்னேன் அவங்களுக்கு, அது ரெகுலேட்டருனே, அது காயில் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட சொல்லி, அதாவது இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணால் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கிடையாது. பண்ணலாம், அதுக்கான இது இருக்குது, சுதந்திரம் இருக்குது. கண்டிப்பாக யார் வேணால் அந்த இது மாதிரி கனெக்ஷன் பண்ணலாம். பட் அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு முறையாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா நமக்கான ஒரு செலவு அப்படின்றது குறையும். இப்போ இந்த யூஎஸ்பி போர்டோட செலவு என்னாச்சு அப்படின்றத பாருங்கள். 130 ரூபா 140 ரூபா இருந்தாலுமே அது செலவு தான். இப்போ அவங்க கொடுத்தது மாட்டி போயிடுச்சு, அதுக்கு அந்த டெக்னீஷியனுக்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுத்துருப்பாங்க. இப்போ திருப்பி இந்த இது கம்ப்ளைண்ட் ஆகி நம்மள்ட்ட திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. அது இந்த இதுக்கான ஃபால்ட்டு 100% யாரை சேரும்னா கஸ்டமரை தான் சேரும். ஏன்னா அவங்க தான் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, யூடியூப்பை பார்த்து மாட்டணும் அப்படின்றாங்க. அது மாதிரி யூடியூப்பில் நம்ம வீடியோ போகிற டெக்னீஷியன்ஸும் என்ன பண்ணணும் அப்படின்னா, பேசிக்லேருந்து சொல்லி தந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து இது 12 வோல்ட்டு, இது 5 வோல்ட்டு, அது மாதிரி சொல்லி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அசம்பிள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெகுலேட்டர்லேருந்து எடுங்க, ரெகுலேட்டர் இப்போ ரெகுலேட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் பின் இன்னு, 2வது பின் கிரவுண்டு, 3வது பின் அவுட்டு. இது பாசிட்டிவ் ரெகுலேட்டராக இருந்தால் இது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ரெகுலேட்டரோட வோல்டேஜ் என்ன, அதை பற்றி எதுவும் சொல்லாமல் முதல் பின்னில் இன்புட் கொடுங்க, 2வது பின்னில் கிரவுண்டு, 3வது பின்னிலேருந்து அவுட்புட் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்படி தான் எடுப்பாங்க. அதுக்கான யூசேஜ் என்ன அப்படின்னு ஃபண்டமெண்டலேருந்து சொல்லி தந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட இது. யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம், யாரும் மனசங்கட்ட போகிற மாதிரி பேசியிருந்தால் சாரி. இதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அதே தான், எப்படி கஸ்டமர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்றது தெரியும், நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து யூஎஸ்பி போர்டை மாற்றி ஒரு 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று வச்சு நம்ம கட் பண்ணி கொடுப்போம் அவங்க கஸ்டமருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.